ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். ஸோ போன வீடியோவில் நான் வந்துட்டு நியூ ஜெர்சியில் ஒரு 3 நாள் பயங்கரமான ஒரு ஸ்னோ ஸ்டார்ம் இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டே 1ஓடது குடுடுகு வந்துட்டு அந்த ஸ்னோவில் கொஞ்சம் ஜாலியாக விளையாடுறது மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த டே 2 அண்ட் டே 3ல பார்த்தீங்கன்னா ரொம்ப டெரரான விஷயங்கள் நிறைய நடந்துருச்சு இந்த ஸ்னோவால். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக என்ன டெரர் ஆச்சு, அதுக்கப்புறம் அதுலேருந்துட்டு எப்படி நாங்கள் வெளியே வந்தோம் அப்படிங்கிற வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ பட் நோடிலே வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னது இது ஃபேஸ் எல்லாம்? வாட்ஸ் தட்? ஸ்கெட்சா? ஏன்டா இப்படி ஃபேஸ் எல்லாம் ஸ்கெட்ச் பண்ணி வச்சிருக்கற? ஐயே வேணா வேணா வேணா, இங்க வா இங்க வா இங்க வா, அதை எடு. நீ வாஷ் பண்ணலாம் வேணா, இங்க வா. எதுக்கு பண்ண அப்படி? எனக்கு பிடிக்குமா? அடி வாங்குவேன். நோ டுகோ நோ. அது என்ன பார்த்து நீ பண்றடா? ஓ, இதுல மிரர் இருக்குதா? பண்ணவே முடியல. குட்டா, அது ஸ்கெட்ச் ஃபேஸ்ல வைக்க கூடாது தாங்க. லிப்ஸ்டிக்கா? My mother was not home to make me my snack, Miss Dorothy. She had to go to the hospital to attend. இப்ப நானுமா வரட்டும்? சரியா? Oh. என்னடா வீடியோவோட ஸ்டார்டிங்கில் வந்துட்டு டெரரான ஸ்னோ இருந்துச்சு, அதை காட்டவே இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ தான் நான் காட்டுறேன். ஸோ அந்த டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தானா அந்த டே 2 அண்ட் டே 3யோட எண்டில் எவ்வளவு ஸ்னோ பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் இருக்குங்க. இந்த வருஷம் முதல்ல ஒரு ஸ்னோ ஸ்டார்ம் வந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்தது இன்னும் டெரர் ஆகிடுச்சு. அதாச்சும் ஃபுல்லாக டோர்ஸ் கூட எல்லா டோர்ஸும் அவ்வளோ ஜாம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கீழே அந்த பாத்வே இருக்கும் பாருங்கள், அதில் கூட நமக்கு நடக்க முடியாது. அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி காரெல்லாம் பாருங்களேன், ஃபுல்லாகவே காரெல்லாம் நம்ம 2 சைடில் டோர்லேயும் ஓப்பன் பண்ணவே முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ்லேருந்து வர்றவங்க, அப்பார்ட்மெண்ட் மெயின்டெனன்ஸ்லேருந்து வர்றவங்க அந்த பாத்வே மட்டும் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் க்ளீன் பண்ணுவாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு அந்த சால்ட் மாதிரிலாம் போட்டுட்டு போவாங்க. ஸோ என்ன ஆகுனா ஸ்கிட் ஆகாமல் இருக்கும். ஸோ அந்த ஹெல்ப் மட்டும் அவங்க பண்ணி தருவாங்க. பட் நம்ம மிச்சம் மீதி இருக்கிறது, நம்ம காரை சுற்றி இருக்கிறது, அது எல்லாத்தையும் நம்ம தான் க்ளீன் பண்ணுவோம். இந்த ஸ்னோ வந்தாலே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா எல்லோரும் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. ஸ்னோவில் விளையாடுறது, குழந்தைங்க வேறு லெவல் குஷியில் ஆயிடுவாங்க. ஆனால் இந்த கார் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பெரிய டார்ச்சர்னா அந்த காரை க்ளீன் பண்ணுறது. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேலைங்க. அதுவும் அந்த குளிரில் போய் நின்று அதை க்ளீன் பண்ணி அதை ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு வேறு லெவல் கஷ்டம் அது. ஸோ இன்றைக்கி என்ன அப்படி ஒரு நமக்கு வந்து ஒரு கஷ்டம் என்னங்கிறது நான் கடைசியில் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ குடுடுக்கு வந்துட்டு ஸ்னோவில் ஜாலியாக விளையாடுறது பார்த்துட்டு வாங்க. என்னதுமா ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் எடுக்கிறாங்க தங்கம்மா. ஆமா என்ன பண்ணணும் சொல்லுங்க. சரி போங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து போங்க, அப்பா வெயிட் வைக்கிறேன். சரியா?
ஸோ இனியும் நீங்கள் அந்த டெரரான சம்பவம் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ண வேண்டாம். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த 3 நாள் பெஞ்ச ஸ்னோவில் என்ன ஆயிடுச்சுன்னா, கார் ஃபுல்லாக வந்துட்டு ஸ்னோ அப்படியே ஃபுல்லாக அப்பிடுச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் யோசிக்கலாம், நீங்கள் ஏன் முதல் நாளே க்ளீன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள் ஆக ஆக என்ன ஆச்சுன்னா, ஸ்னோ ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் டே 1ல் க்ளீன் பண்ணியிருந்தாலும், டே 2, டே 3 ஜாஸ்தியாக இருக்கிறப்ப அதில் எந்த பாயிண்ட்டுமே இல்லை க்ளீன் பண்ணுறதுக்கு. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இது எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த ஒரு கஷ்டம் தான். ஸோ இப்போ இந்த 3 நாள் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு 18 இன்ச்சஸை விட ஜாஸ்தியாக தான் விழுந்துச்சு இல்லையா? ஸோ ஸ்னோ எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப டைட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் நமக்கு இன்னொரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம கார் பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்குது. ஸோ அந்த மரத்தில் இருந்துட்டு மேலே விழுற ஸ்னோ எல்லாம் ஸ்லைட் ஆகி எங்கள் காரோட ஃப்ரண்ட்டு, பேக்கு, சைடில் எல்லா இடத்துலையும் ரொம்ப இறுகி போயிடுச்சு. எங்களுக்கு அடுத்தடுத்து இருந்த கார் கூட ஈஸியாக கொஞ்சம் எடுத்துட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு 1.5 ஹவர்ஸ்லேயே க்ளீன் பண்ணி மூவ் பண்ணிட்டாங்க. பட் எங்களுக்கு ஸ்ரீதர் வந்துட்டு ட்ரை பண்ணுறாரு, கார் மூவ் பண்ண முடியல. எங்களுக்கு இங்கேருந்து ரிவர்ஸ் எடுக்கணும், அது எங்களுக்கு சுத்தமாக முடியவே இல்லை. ஸோ இந்த நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்னோ ரொம்ப ஆனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஸ்ரீதர் வந்துட்டு ஒரு 5:30லேருந்து ஸ்டார்ட் பண்ணார். 8:00 ஆயிடுச்சு. அவ்வளவு நேரம் அந்த பார்த்தீங்களா, அந்த ஷவல் வச்சு தான் நீங்கள் அந்த ஸ்னோவை க்ளீன் பண்ண முடியும். எங்கெல்லாமோ இருந்துட்டு ஒரு இடமா மெல்லமா க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காரு. பட் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஸ்னோ ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால அது எடுத்து போட்டு முடிக்கிறப்போ நமக்கு கை, கால், இடுப்பு, வயிறு எல்லாமே வலிக்குங்க. ஒரு 2 நாளுக்கு சுத்தமாக அசையவே முடியாது. அது ஆக்சுவலாக 3 நாள் ஸ்னோ இருந்திருக்குதுல்ல, அதனால ரொம்ப கோல்டாக இருந்துச்சு அன்னைக்கு. பட் அவரால் முடிஞ்ச அளவுக்கு, சும்மா சொல்லவே கூடாது, நிஜமா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டார் அன்னைக்கு. இப்போ நம்ம ஊர் மாதிரி 4 பேரை கூப்பிடுவோம், காரை தள்ளுவோம், அந்த மாதிரிலாம் இங்கே நடக்காது. அவங்களோட வேலை அவங்க தான் பண்ணி ஆகணும். பிகாஸ் எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தானே என்ன. பட் நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்களேன். ஸோ இப்போ நீங்களே பாருங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு விடாமுயற்சியோட ஸ்ரீதர் வந்துட்டு காரை ரிவர்ஸ்க்கு எடுக்கிறாரு. நீங்கள் பாருங்கள். இந்த கீழே இதில் இந்த நடுவில் அந்த வீல்ஸ்க்கு கீழே கொஞ்சம் இருக்குது மாமா, அதுதான். நெக்ஸ்ட் டு தட் லிடியா. ஸோ ஒரு 2 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் இப்போ வந்துட்டு காரை எப்படியோ ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா. சந்தோஷமாக ஜாலியாக 3 நாள் நல்ல ஸ்னோவில் ஆட்டம் போட்டோம். ஆனால் வந்துட்டு கடைசியில் இதுதான் ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் ஸ்னோ விழுறப்போ. ஸோ இது அதுக்கப்புறம் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் வேலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, காரோட எல்லா இடத்துலையும் டாப்பு, சைடு, அதுக்கப்புறம் உள்ள இன்ஜின் இருக்கிற சைடில் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக ஸ்னோ இருக்கும். அதையும் இனி நம்ம க்ளீன் பண்ணணும். இன்னொன்று நாங்கள் ரொம்ப வேண்டிகிட்டு இருந்ததுன்னா, அடுத்த 2 நாளுக்கு அப்புறமும் மறுபடியும் ஸ்னோ எதுவும் வார்னிங் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் லக்கிலி என்னென்னா ஸ்னோ அன்னைக்கு இல்லை. சரி, ஓரளவு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ கார் நம்ம மூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல பாருங்களேன், காருக்கு கீழே எவ்வளோ ஸ்னோ இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ இருந்துச்சுன்னா எப்படிங்க ஒரு காரை மூவ் பண்ண முடிஞ்சிருக்கும். ஸோ எப்படியோ வெற்றிகரமாக நம்ம வந்துட்டு வேலையை முடிச்சாச்சு. ஸோ இந்த சூப்பரான வெதருக்கு வந்துட்டு சுட சுட ஒரு டெசர்ட் ஏதாச்சும் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஞ்ச் பேங்க்வெட் ஆப்பிள் கேக் தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்ப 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 சிம்பிளானது, பட் டேஸ்ட் வந்துட்டு தாறுமாறாக இருக்கும். ஸோ நம்ம ஊர் பஜ்ஜி சாப்பிட்டா என்ன ஒரு எஃபெக்ட் இருக்கும், அதே மாதிரி தான் இந்த ஆப்பிள் கேக் சாப்பிட்றப்போ. ஸோ இப்போ வாங்க இந்த சிம்பிளான ஆப்பிள் கேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் 2 முட்டை எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறது நல்லது. அதோட பார்த்தீங்கன்னா ஆயில், வெஜிடபிள் ஆயில் ரொம்ப நல்லது. இல்லைன்னா நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால், இதுவும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக வெனிலா எசன்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துச்சுன்னா அதை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்ககிட்ட வந்துட்டு அந்த எக் மிக்சர்ஸ் இருக்கும் பாருங்கள், அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். விஸ்கர்ஸ் அது கூட யூஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதோடய நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளார், அப்புறம் வந்துட்டு சுகர், கிரானுலேட்டட் சுகர் இருக்கும் இல்லையா, அதே நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா. இப்போ இது எல்லாத்தையும் பேக்கிங் பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் எப்போதும் டேஸ்ட்டுக்காக எந்த ஒரு டெசர்ட் பண்ணுறப்போவும் அதில் டேஸ்ட்டுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக லிட்டில் பிஞ்ச் ஆஃப் என்ன பண்ணுறோன்னா சால்ட் ஆட் பண்ண போகிறோம். அண்ட் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் நட்மெக் பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சம் சினமன் பவுடர் ஆட் பண்ண போகிறோம். எதுக்குன்னா அந்த முட்டையோட அந்த ரா ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் சினமனும் கொஞ்சம் இந்த நட்மெக் ஆட் பண்ணிக்கிடுவேன். இது எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம ஒரு கேக் எப்போதும் பண்ணுறப்போ அந்த கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை மாதிரியே நீங்கள் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கேக் ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் கூட ஆகாது. ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் அந்த சைக்கிள் கேப்பில் வந்துட்டு குக் வித் கோமாளி பார்த்துட்டு இருக்கிறேன். என்னோடய ஃபேவரட் ஷோ இப்போதைக்கு. எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இந்த ஷோவை பார்த்தாலே போதுங்க. அதாச்சும் நமக்கு சிரிப்பு எங்கே இருந்துட்டு எப்படி வருதுன்னே தெரியாது. கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு சந்தோஷம் அந்த ஷோ பார்க்குறப்போ. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்துட்டு ஒரு 6 inch கேக் ட்ரே எடுத்துருக்கிறேன். ஸோ அதில் நம்மளோட இந்த கேக் பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதை வந்துட்டு அப்படியே உள்ளே வந்துட்டு ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ ஒரு குட்டி டிப் நான் சொல்கிறேன். கேக் வந்துட்டு ஈவனாக எல்லா இடத்துலையும் பேக் ஆகணும் அப்படின்னா முன்னாடி வந்துட்டு இப்படி டேப் பண்ணுறதுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ ரீசெண்டாக நான் வந்துட்டு நடியாஸ் பேக்கிங், அதுக்கப்புறம் கிரேட் பிரிட்டிஷ் பேக்கிங் அதுலேருந்து கற்றுக்கிட்டது என்னென்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி ஸ்வர்ல்ஸ் ஒரு ரவுண்டு மாதிரி ஃபுல்லாக சுற்றி விட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் எந்த ஒரு ஏர் ஹோல்ஸ் இல்லாமல் கேக் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு குக் ஆகி வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி டேப் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு பெரிய ஆப்பிள் எடுத்துருக்கிறேன். அந்த பெரிய ஆப்பிளை வந்துட்டு ஸ்கின் பீல் பண்ணிக்கோங்க. பீல் பண்ணிவிட்டு ரொம்ப பெரிய துண்டாவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபுல்லாக லேயர் மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப க்ளம்ஸி ஆயிடாமல், அப்படின்னா கேக் வந்துட்டு உங்களுக்கு ஆப்பிள் வந்துட்டு ப்ராப்பராக உங்களுக்கு பேக் ஆகாது. ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்துட்டு நம்ம பேக் பண்ண போகிறோம். அவ்வளவுதான். ஸோ பேக்கிங் டைம், அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸோட மெஷர்மெண்ட்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேயில் தெரிஞ்சுட்டு தான் இருக்கும். இப்போ அதில் சைடில் யார் உள்ளே கை வச்சதுன்னா குட்டு. அவளுக்கு ஆப்பிள்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் 2 பேருமே டப்புன்னு வந்துட்டு ஐயோ இதுக்குள்ளாடி ஆப்பிள் இருக்கேன்னு எடுத்து சாப்பிட போனாங்க. ஸோ இப்போ கேக் வந்துட்டு பேக்கிங்க்கு உள்ளே நான் வச்சாச்சு. இப்போ அடுத்தால பார்த்தீங்கன்னா அந்த கேக்கோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐசிங் ரெடி பண்ணிட்டுருக்கிறேன். அதுக்கு ஒரு முட்டை, அதோட கொஞ்சம் சுகர், அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட் அண்ட் வெனிலா எசன்ஸ். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேண்டானா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. அதோடைய கொஞ்சம் பட்டர் கூட நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி எலக்ட்ரிக் பிட்ஸ் எல்லாம் நல்லா பீட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஐசிங் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஐசிங் நான் என்ன பண்ணுறேன்னா அவனில் கேக் ரெடி ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அந்த ரெடி ஆகிட்டு இருக்க டைமில் இப்போ ஒரு 30 மினிட்ஸ் பேக்கிங் டைமு. ஸோ அந்த 30 மினிட்ஸில் கரெக்டாக 20 மினிட்ஸில் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஐசிங் எடுத்து அதில் ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு 5 to 10 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆப்பிள் கேக் ரெடி ஆயிரும். இந்த கடைசி ஐசிங் வந்துட்டு உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேண்டானா விட்டுடலாம். ஸோ இப்போ இந்த கேக் மேலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் கன்ஃபெக்ஷனரி சுகர் இருக்குது பாருங்கள், அது கொஞ்சம் நான் ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். வேணும்னா நீங்கள் இதுக்கு மேலே கேரமல் சாஸோ என்ன வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறோம். ஒரு சுட ஒரு கப் ஆஃப் காஃபி இல்லைனா ஒரு கப் ஆஃப் டீ, அதோட இந்த ஃப்ரெஞ்ச் ஆப்பிள் கேக் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர்.